Hi hello friends, welcome to DMS Zone. நான் தான் உங்கள் சித்திக். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ஒரு அன்பேக்கிங் ஒரு பாக்ஸ் தான் பார்க்குறோம். ஆல்ரெடி அன்பேக் பண்ணியாச்சு. இதில் என்ன பார்த்தீங்கன்னா AHUJA அப்படிங்கிற ப்ராடக்ட்டில் வந்து ஒரு ஹெட் பேண்ட் ஓகேங்களா. ஸோ ஹெட்செட்னு சொல்லலாம். ஸோ இது வந்து எங்கே யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஆம்ப்ளிஃபயரில் யூஸ் பண்ணுவோம். ஸோ இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 1445 ருபீஸ். பட் நமக்கு வந்து கம்மியாக தான் கிடச்சிது. இது வந்து டோட்டல் MRP. ஸோ இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொன்னிங்கன்னா மைக்ரோஃபோன் ஒரு பீஸு, பேட்ரி கண்டெய்னர் ஒரு பீஸு, அதே போல் பேட்ரி ஒரு பீஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து எங்கே மேனுஃபேக்சர் பண்ணாங்க அப்படிங்கிறது, அது மைக்ரோஃபோனோட ப்ராடக்ட் என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு மே மாதம் 2022 வந்து ப்ராடக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம வந்து வாங்கியாச்சு 6 மந்த்ஸில். இதோட ஸ்பெசிஃபிகேஷன்லாம் பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்குது. ஸோ மைக்ரோஃபோன் எலமெண்ட்டு கண்டென்சர் கேரிடோட 60,000 ஹெட்ஸ் வரைக்கும் நமக்கு வந்து வேலை செய்யும். ஸோ பயங்கரமாக கொடுத்துருக்காங்க. அண்ட் இதில் பார்த்திங்கன்னா உள்ளே வந்து இந்த அடாப்டர், ஸோ இது அடாப்டர்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த பேட்ரி கண்டெய்னர்னு கூட சொல்லலாம். ஸோ இது வந்து நம்ம எங்கே கனெக்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆம்ப்ளிஃபயரில் கனெக்ட் பண்ணுவோம். அண்ட் ஆம்ப்ளிஃபயர்லேருந்து இதில் அவுட்புட் எடுத்து நம்ம ஒரு 3.5 mm ஜாக் இருக்கு இல்லையா, ஸோ அந்த ஜாக்கை நம்ம வந்து இதில் கனெக்ட் பண்ணி எடுத்துக்குவோம். ஸோ இது வந்து நம்ம உள்ளே பார்த்திங்கன்னா நமக்கு நார்மலாக கிளாக்கு போடுற அந்த பேட்ரி தான் இருக்குது. ஸோ அந்த பேட்ரி தான் வந்து இதில் போட்டிருக்காங்க. ஸோ இது பேட்ரி காலி ஆகிடுச்சு நமக்கு வேலை செய்யலை அப்படின்னு சொன்னால் பேட்ரி வந்து நம்ம சேஞ்ச் பண்ணி இது பண்ணிக்கலாம். அண்ட் அதுக்காக தான் ஸோ இது வந்து கழட்டி காட்டினேன். ஸோ இது பார்த்திங்கன்னா உள்ள எம்டியாக தான் இருக்குது. ஓகே, வேறு எதுவுமே கிடையாது இதில். ஸோ உள்ளே வந்து சின்ன ஒரு மைக்ரோ சிப் இருக்கும். ஸோ அது வந்து நமக்கு கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். வால்யூம் எல்லாம் நம்ம பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அது வந்து கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். ஸோ ரெக்கார்ட் பண்ணுறதா இருக்கும் சரி, எல்லாம் வந்து வெளியே அவுட்புட் இருக்கிறதா சரி. ஸோ அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்ம கனெக்ட் பண்ணுறதுக்கு வந்து ஒரு ஹெட் பேண்ட் இருக்குது. சொல்லி இந்த ஹெட் பேண்ட் வந்து நம்ம ஹெட்டில் அதாவது நம்ம தலையில் மாட்டிக்கிற மாதிரியான ஹெட்செட் இது. ஸோ இதை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த இதில் 3.5 ஜாக் இருக்கு இல்லையா, ஸோ இது வந்து நம்ம இந்த பின்ன இதில் கனெக்ட் பண்ணிக்கிட்டு ஆம்ப்ளிஃபயரில் அதை டேரெக்டாக கனெக்ட் பண்ணிக்கிறோம். ஸோ அவ்வளோதான். அண்ட் நம்ம ஈஸியாக வந்து நம்ம ஆப்ரேட் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப சிம்பிளான விஷயம் தான். ஸோ இதில் பார்த்திங்கன்னா 6 மீட்டர் கேபிள் கொடுத்துருக்காங்க. பயங்கரம் இல்லை, 6 மீட்டர் வரைக்கும் நம்ம வந்து இழுத்துட்டு போகலாம். ஸோ ரொம்ப தூரத்துக்கு வச்சு கூட பேசலாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா பட்ஸ் கொடுத்துருக்காங்க, உள்ள மைக் இருக்கும். ஸோ இதை நம்ம காதில் மாட்டிக்கிறதுக்காக. ஓகே, ஸோ இது எப்படி கனெக்ட் பண்ணுறது அப்படிங்கிறதையும் காட்டிடுறேன். ஆம்ப்ளிஃபயரில் மைக் 1 மைக் 2 கொடுத்துருப்பாங்க. ஸோ மைக் 1ல் நான் கனெக்ட் பண்ணிக்கிறேன் டேரெக்டாக. மைக் 2 வந்து இன்னொன்று வந்து ஸ்டாண்ட் மைக் இருக்குது. ஸோ அதை வந்து நான் யூஸ் பண்ணிக்கிறேன். அண்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். நான் வந்து மாட்டிருக்கேன் பார்த்திங்களா. ஸோ நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ மேலே கீழே இந்த மாதிரி காதுக்கிட்ட இந்த மாதிரி மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். ஸோ இது வந்து நம்ம வந்து இந்த மைக்கை வந்து நம்ம மேலே கீழே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ எங்கே வேணுமோ கரெக்டாக நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ கிளியராக இருக்குது வாய்ஸு. ஸோ இந்த வீடியோ இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.